So hi friends, this is Manoj and welcome back. So in this video, Vivo V23 Pro 5G. ஸோ இந்த செல்ஃபோனோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செல்ஃபோனை ஃபஸ்ட் நான் அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த செல்ஃபோனில் இருக்கக்கூடிய இன்டெப்த் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நான் கிளியராக வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் Vivo V23 வீடியோ போட்டிருந்த போதே நிறைய பேர் நிறைய சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அந்த சந்தேகத்தெல்லாம் நான் கன்சிடர் பண்ணி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் மேக்ஸிமம் எதையும் நான் விட்டுற மாட்டேன். 99% இந்த செல்ஃபோனில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுபோக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வித்வுட் எனி டிலே லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஓகே, இப்போ அன்பாக்சிங் பார்க்கலாம். இதுதான் அந்த செல்ஃபோனோட பாக்ஸ், Vivo V23 Pro 5G. அதே அந்த ப்ளூ கலர் ஷிம்மரிங் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்கு முன்னாடி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் ஷார்ட்டாக போட்டிருக்காங்க. நான் வந்து 8GB RAM and 128GB ROM வேரியன்ட் வாங்கியிருக்கேன். ஸோ அதே மாதிரி 12GB RAM and 256GB ROM வேரியன்ட்டும் இருக்குது. கலர் வந்து ஸ்டார் டஸ்ட் பிளாக் வாங்கியிருக்கேன். இது வந்து கலர்ல சேஞ்ச் ஆகாது, பிளாக் கலர்ல மட்டும் தான் இருக்கும். லைட்டாக கொஞ்சம் ஷிம்மர் ஆகும். இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா சன்ஷைன் கோல்டு, அதுதான் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற ஃபோன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே செல்ஃபோன் தான் வச்சிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு செல்ஃபோன். அது அப்படியே ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அண்ட் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சீலிங் ஃபில்ம் கொடுத்துருக்காங்க. நீங்க நாளைக்கே வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டுறீங்க அப்படின்னா அதுல வந்து யூவி க்ளூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து உங்க செல்போன் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னா இந்த சீலிங் ஃபில்ம் நீங்க ஒட்டிட்டு அதுக்கு மேல டெம்பர் கிளாஸ் ஒட்டணும். நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட் கேஸ். இது உள்ள வந்து ஃபிரிக்ஷனுக்காக சொரசொரன்னு கொடுத்துருக்காங்க. வெளியில வந்து கிரிப்புக்காக நல்லா வலுவலுன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் யூ ஹேவ் தி 44 வாட் மேசிவ் ஃபிளாஷ் சார்ஜர். இது வந்து உங்க செல்போனை ரொம்ப சீக்கிரமா வந்து சார்ஜ் பண்ணிடும். இதோட சைஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்குங்க. நெக்ஸ்ட் USB-C டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. தென் யூ ஹேவ் தி ஏர்ஃபோன்ஸ். இது வந்து 3.5mm ஜாக் இருக்கக்கூடிய ஒரு ஹெட்ஃபோன்ஸ். ஸோ நம்ம செல்போன்ல 3.5mm ஆடியோ போட்டே கிடையாது. அதுக்காக தான் பாக்ஸுக்குள்ளேயே USB-C to 3.5mm ஆடியோ கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலா ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய இந்த சிம் எஜெக்டர் பின்னும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த செல்போனோட பாக்ஸ் கண்டென்ட்ஸ். அண்ட் திஸ் இஸ் a featured packed phone. டிசைன், இந்த செல்போனை ஃபர்ஸ்ட் கையில் எடுத்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா செம்ம ஸ்லிம்மா இருந்துச்சு. இந்த ஃபோன் அப்படியே ஒரு பேப்பர் மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் இந்த கர்வ்டு டிஸ்பிளேயோட பார்க்கும்போது ஃபேண்டாஸ்டிக் லுக்காக இருந்துச்சு. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7.3mm தான். ரொம்ப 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 ஒரு ஸ்லிம்மான ஃபோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட வெயிட் வந்து 171 கிராம்ஸ் தான். இது ரொம்ப சூப்பரான ஒரு லோ வெயிட் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஒரு ஆவரேஜான வெயிட் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த சாஃப்ட் கேஸை போட்டீங்கன்னா 190 கிராம்ஸ் வரைக்கும் போகுது, which is okay. பட் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட்டாலாம் எனக்கு தோணல. நானும் கால் பேசி பார்த்தேன், கேம்லாம் விளாண்டு பார்த்தேன், எனக்கு என்னமோ லைட்டாக இருக்க மாதிரி தான் தோணுது. இட்ஸ் மேபி பிகாஸ் ஆஃப் தி ஃபார்ம் ஃபேக்டர். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனுமே கர்வ்டா இருக்கு, பின்னாடி பேனலுமே லைட்டாக கர்வ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ ஒரு ஓவல் ஷேப்ல இருக்கு, ரெண்டாவது ஸ்லிம்மா வேற இருக்கா. ஸோ கையில் வச்சிருக்கிறதே தெரியல. நீங்க யூஸ் பண்றதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கு. பாக்கெட்ல வைக்கிறது எடுக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கு. இன்ஃபேக்ட் பாக்கெட்ல வச்சு அந்த செல்போன் இருக்கிறதே தெரியல. அண்ட் ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே ப்ரொடெக்ஷனுக்காக ஸ்காட் ஜென்சேஷன் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து கார்னிங் கொரில்லா கிளாஸுக்கு ஒரு ஆல்டர்னேட் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். பேக் சைடுல ஃப்ளூரைட் ஏஜி கிளாஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஃப்ளூரைட் அப்படிங்கிறது ஒரு மினரல், ஏஜிங்கிறது ஆன்டி கிளார் கிளாஸ். ஸோ இந்த பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷனே அடிக்காத ஒரு மேட் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா இதை தொட்டு பார்க்கும்போது இந்த சின்ன வயசுல அந்த வெல்வெட் பூச்சி பிடிப்போம் தெரியுமா, ரெட் கலர்ல இருக்கும் தெரியுமா, அதை தொட்டு பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு வெல்வெட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து படுறதுக்கு சான்ஸே கிடையாது. அண்ட் ஃப்ரேம் வந்து ரொம்ப பேர் மெட்டல் அப்படின்னு சொல்றாங்க, பட் நான் பார்த்த வரைக்கும் திஸ் இஸ் ஆக்சுவலி ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக். போர்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ் இந்த செல்போனோட லெஃப்ட் சைடுல ஒண்ணுமே கிடையாது, அப்படியே பிளைனா விட்டுருக்காங்க. ரைட் சைடுல யூ ஹேவ் தி பவர் ஆன் ஆஃப் பட்டன், அதுக்கு பக்கத்துல வால்யூம் ராக்கர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு சிங்கிள் பட்டனா கொடுத்துருக்காங்க. பாட்டம் ஆஃப் தி ஃபோன் யூ ஹேவ் தி சிம் ட்ரே. இதை ஓபன் பண்ணீங்கன்னா ஒரு குட்டி சைஸ் ட்ரே தான் வருது. இதுல நீங்க ரெண்டு சிம் கார்டு மட்டும் தான் போட முடியும், மெமரி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணவே முடியாது. தென் யூ ஹேவ் தி மைக், அதுக்கு பக்கத்துல USB-C டைப் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்டா யூ ஹேவ் தி ஸ்பீக்கர். இது வந்து ஒரு சிங்கிள் ஸ்பீக்கர், இதுக்கு ஜோட இன்னொரு ஸ்பீக்கர் கிடையாது. ஸோ இது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா இருக்கு. அண்ட் டாப் ஆஃப் தி செல்போன்ல யூ ஹேவ் தி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக், அதுக்கு பக்கத்துல ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபி அப்படின்னு எழுதிருக்காங்க. ஹார்ட்வேர், இந்த செல்போன்ல MediaTek Dimensity 1200 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க. இதே ப்ராசஸர் தான் OnePlus Nord 2 and Oppo Reno 6 Pro இதெல்லாம் யூஸ் பண்ணிருந்தாங்க. இது வந்து ஒரு ஹை பெர்ஃபார்மிங் ஃபிளாக்ஷிப் ப்ராசஸர். இதோட கிளாக்கிங் ஃப்ரீக்வன்சியை பாருங்களேன், அப் டு 3 GHz வரைக்கும் போகுது, which is really good. அண்ட் இதோட ஃபேப்ரிகேஷன் டெக்னாலஜி வந்து 6 nanometers. அதாவது டிரான்சிஸ்டரோட சைஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 குட்டியா இருக்கும். அதனால நீங்க நிறைய டிஜிட்டல் சர்க்யூட்ஸை ஒரே சிப்புக்குள்ள நீங்க ரியலைஸ் பண்ணிக்கலாம். இதனால உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கிடைக்கும். பாருங்க, இந்த செல்போன்ல நீங்க 4K வீடியோ ப்ளே பண்ணிக்கலாம், 5G இருக்குது, 2 HD கேமரா கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. RAM வந்து 8GB RAM கொடுத்துருக்காங்க. ROM வந்து 128GB ROM கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு வெரைட்டி இருக்குது, 12GB RAM and 256GB ROM வேரியன்ட் இருக்குது. நீங்க அதை வேணா வாங்கிக்கலாம். RAMோட டெக்னாலஜி LPDDR4X and ROMோட டெக்னாலஜி UFS 2.2. இது ரெண்டோட காம்பினேஷன் வச்சு பார்க்கும்போது without a doubt this phone is a high performance phone. நீங்க பாருங்க 4K மூவி
மூவிஸ்லாம் பட்டர் ஸ்மூத்தில் இந்த செல்ஃபோனில் ப்ளே பண்ணிக்கலாம். 4K வீடியோ ரெக்கார்டிங் at 60 frames per secondல பட்டர் ஸ்மூத்தில் ஷூட் பண்ணிக்கலாம். அண்ட் ஹை கிராஃபிக்ஸ் டிமாண்டிங் கேம்ஸ்லாம் நீங்கள் ரொம்ப ஈஸியாக அந்த செல்ஃபோனில் விளாண்டலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கேமிங் பொறுத்த லெவலில் இந்த செல்ஃபோன் வந்து டாப் ஆஃப் தி லைன்லேருந்து ஒரு படி கீழே. ஏன்னா UFS 3.1 அண்ட் LPDDR5 ரேம் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டாப் ஆஃப் தி லைன் சொல்லியிருக்கலாம். இது டாப் ஆஃப் தி லைன்லேருந்து ஒரு படி கீழே. ரேமில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னன்னா நீங்கள் ஏற்கனவே இருக்க ரேம் கூட அடிஷனலாக ஒரு 4GB ரேம் உங்கள் ஸ்டோரேஜ்லேருந்து கடன் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்க செல்போன்ல கண்டிப்பா இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த செல்போன்ல MediaTek Dimensity 1200லாம் வேற யூஸ் பண்ணிருக்காங்க, இந்த செல்போன் ஹீட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்கறாங்க. இந்த செல்போன் ஹீட் ஆகுது. நான் கேம் விளையாடும் போது ஹீட் நோட்டீஸ் பண்ணேன், பட் அது அந்த அளவுக்கு ஹீட் இல்ல, மைல்டா தான் இருந்துச்சு. நான் ஒரு half an hour வந்து கண்டினியூஸா வேற கேம்ஸ் விளையாண்டேன், அந்த அளவுக்கு பெருசா ஹீட் வரல. பட் வீடியோ ஷூட் பண்ணும்போது 4K at 60 frames and 1080p at 60 frames இந்த ரேஞ்சில் ஷூட் பண்ணும்போது ஹீட் வந்து ஆகுது. ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ஹீட் இருக்குது. ஆனா பயங்கரமான ஹீட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், பட் ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு ஹீட் வந்து வருது. ஆனா விவோ வந்து நல்லா வந்து ஹீட் மேனேஜ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து அலுமினியம் அலாய் கூலிங் சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க செல்போனுக்குள்ள. அண்ட் அதை வந்து பெருசா கம்ப்ளைண்ட் பண்ண விரும்பல. ஏன்னா இவ்வளோ ஒரு ஸ்லிம்மான போன் வந்து ஹீட் ஆகிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். உங்களுக்கு ஸ்லிம்மான ஃபார்ம் ஃபேக்டர் வேணும்னா ஹீட் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நான் இதை வந்து ஒரு கம்ப்ளைண்டா சொல்ல விரும்பல. அண்ட் திஸ் இஸ் மை பர்சனல் ஒப்பீனியன். டிஸ்பிளே இந்த செல்போன்ல 6.56 இன்ச்சஸ் அப்படி இல்லைன்னா 16.66 சென்டிமீட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு AMOLED பேனல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கர்வ்டு ஸ்கிரீன், ரொம்ப ஒரு கர்வ் கொடுக்காம ஸ்லைட்டான ஒரு கர்வ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பர்பா இருக்குது. அந்த ஐகான்ஸ்லாம் அப்படியே அந்த கர்வ்ல மூவ் ஆகும்போது பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி நீங்க டெக்ஸ்ட்டை ஸ்க்ரோல் பண்ணும்போதும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா. இந்த ப்ராசஸரும் நல்லா பவர்ஃபுல்லா இருக்கனால இந்த ஸ்க்ரோலிங் எஃபெக்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு சூப்பர்பா இருக்கு. ரெசல்யூஷன் இஸ் 1080p x 2376 பிக்சல்ஸ், அதாவது இது வந்து ஒரு ஃபுல் HD பிளஸ் பேனல். அண்ட் ஆஸ்பெக்ட் ரேஷியோ இஸ் 19.8:9. இது வந்து ஒரு டால் டிஸ்பிளே அப்படி இல்லைன்னா ஒயிட் டிஸ்பிளேன்னு சொல்லலாம். பிக்சல் டென்சிட்டி இஸ் 398 ppi, இன்கிரெடிபிளி குட். சூப்பரான ஒரு பிக்சல் டென்சிட்டி கொடுத்துருக்காங்க. உங்களால பிக்சல்ஸ் வந்து பார்க்கவே முடியாது. இமேஜா இருக்கட்டும், போட்டோவா இருக்கட்டும், இல்லைனா வீடியோஸா இருக்கட்டும், ஈவன் டெக்ஸ்ட் கூட இருக்கட்டும், செம்ம ஷார்ப்பா தெரியுது. பிளாக் அண்ட் கிரே ஷேட்ஸ்லாம் சூப்பர்பா இருக்கு. அந்த ஷேடோஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்லா டெப்தா இருக்கு. பிளாக் கலரும் பாத்தீங்கன்னா நல்லா டீப்பா தெரியுது. கலர் சைன்ஸா இருக்கட்டும், கலர் சேச்சுரேஷனா இருக்கட்டும், எல்லாமே ட்ரூ டு தி நேச்சரா இருக்கு. சூப்பரான ஒரு ஸ்கிரீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ இஸ் 90%. இந்த செல்போனுக்கு பெசலே கிடையாது. சின்னமே பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டியா கொடுத்துருக்கனால கண்டிப்பா வந்து 90% இருக்கும். அண்ட் பிரைட்னஸ் இஸ் 1300 nits. நான் வந்து டைரக்ட் சன்லைட் கிட்ட டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், டே லைட்லயும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா கிளியரா தெரியுது. அது காலிங் ஆப்பா இருக்கட்டும், மெசேஜிங் ஆப்பா இருக்கட்டும், ஈவன் வீடியோஸ், போட்டோஸ் அண்ட் கேமரா UI கூட ஆன் பண்ணி பார்த்தேன். நல்லாவே தெரிஞ்சிச்சு. நீங்க ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்க வேண்டாம். நல்லாவே டிஸ்பிளே வந்து பிரைட்டா இருக்கு. இந்த செல்போனோட டிஸ்பிளே வந்து ஒரு 10-bit டிஸ்பிளே, அதாவது HDR10 அண்ட் HDR10+ வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ நீங்க 100 கோடிக்கும் அதிகமான கலர்ஸை வந்து உங்க ஸ்கிரீன்ல ரீப்ரொடியூஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்க அதிகமா நெட்ஃபிளிக்ஸ்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த செல்போன் உங்களுக்கு தான். அண்ட் ஸ்கிரீனோட ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து 90 Hz வச்சுக்கலாம், 60 Hz வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்மார்ட் வச்சுக்கலாம். உங்க அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கிரீனே வந்து அடாப்டிவா வந்து ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து சூஸ் பண்ணிக்கும், which is really good. OS and UI இந்த செல்போன்ல ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12 கொடுத்துருக்காங்க. இதுக்கு டாப் ஆஃப் இட் கஸ்டம் UI-யா Fun Touch OS 12 கொடுத்துருக்காங்க. இது ரெண்டோட காம்பினேஷனும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு என்னமோ அந்த UI யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்மூத்தா அப்படியே ஃப்ளூயிடா இருக்க மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பேட்டரி இந்த ஸ்மார்ட் போன்ல 4300 mAh பேட்டரி வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஆஃப் கோர்ஸ் இவ்வளவு ஸ்லிம்மான போன்ல இவ்வளவு தான் கொடுக்க முடியும். 5000 6000 mAh எல்லாம் கொடுக்க முடியாது. அண்ட் இது கூடவே கப்பல் பண்ணி ஒரு 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் வந்து பாக்ஸ்லயே வச்சிருக்காங்க. இது ரொம்ப பெரிய சைஸ் சார்ஜரா இருந்துச்சு. இது வந்து ஒரு 11 வோல்ட் அண்ட் 4 ஆம்பியர் இருக்கக்கூடிய ஒரு சார்ஜர். சோ 4 ஆம்பியர் கரண்ட் உள்ள போகுதுன்னா எவ்வளவு ஸ்பீடா சார்ஜ் பண்ணணும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. சோ எனக்கு வந்து 0 to 100 வந்து 1 hour 10 minutes ஆச்சு. சோ 1 hour 10 minutesல செல்போனை கம்ப்ளீட்டா சார்ஜ் பண்ணிடுது, which is really good. பட் என்ன பிரச்சனைனா பேட்டரி வந்து செம்ம ஸ்பீடா ட்ரெயின் ஆகுதுங்க. நான் கேம் விளையாடும்போது கூட அவ்வளவா ட்ரெயின் ஆகிறத பார்க்கல. பட் நீங்க 4K வீடியோ ஷூட் பண்ணும்போது, குறிப்பா 4K 60 and 1080p 60 ஃப்ரேம்ஸ்ல ஷூட் பண்ணீங்கன்னா சார்ஜ் வந்து செம்மையா குறையுது. ஒரு 4-5 ஹவர்ஸ்ல கம்ப்ளீட்டா சுவிட்ச் ஆஃப் ஆயிடும் போன். நீங்க ஒரு மாடரேட் யூசர் அப்படின்னா நீங்க ஒரு 1 day யூஸ் பண்ணிக்கலாம். காலையில ஆபீஸ் போனீங்க அப்படின்னா நைட் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நிக்கும். இல்ல ஹெவி யூசர் அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு 2 தடவை சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். பட் என்ன இருந்தாலும் அந்த 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்கனால நீங்க இதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். நெட்வொர்க் அண்ட் கனெக்டிவிட்டி இந்த செல்போன்ல 7 5G பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. 7 பேண்ட்ஸுமே ஸ்டாண்ட் அலோன் பேண்ட்ஸ் அப்படிங்கறனால நீங்க 2 சிம் கார்டுமே அட் அ டயத்துல 5G சிம் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க பேரலலா 2 சிம் கார்டுலயுமே 5G வந்து யூஸ் பண்ணிக்கலாம், which is really good. and 4G 3G பத்தி பேசவே இல்ல, எல்லா பேண்ட்ஸுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் Wi-Fi வந்து 2.4 GHz and 5 GHz பேண்ட் வித் இருக்கக்கூடிய Wi-Fi கொடுத்துருக்காங்க. அண்ட் Bluetooth is low energy version 5.2 கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த செல்போன் வந்து ஹை ரெசல்யூஷன் ஆடியோ சர்டிபிகேஷன் வாங்கி இருக்குது. அதனால நீங்க வயர்லெஸா ப்ளூடூத் மூலமா ஹை ரெசல்யூஷன் லாஸ்லெஸ் ஆடியோவை உங்க செல்போன் மூலமா ஹெட்போன்ஸ்க்கோ ஏர்பாட்ஸ்க்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், which is really good. அண்ட் ஆடியோ சிஸ்டத்துக்காக டீப் ஃபீல்ட் அப்படின்னு சொல்லிட்டு விவோவோட அந்த ஆடியோ சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. குறிப்பா ஈக்குவலைசர்லாம் பாத்தீங்கன்னா டன்ஸ் அண்ட் டன்ஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும்
இருந்தாலும் டால்பி அட்மாஸ் கொடுத்திருந்தா கொஞ்சம் ஸ்டாண்டர்டா இருந்திருக்கும். செக்யூரிட்டி இந்த செல்போன்ல ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து ஆன் படியிலே கொடுத்திருக்காங்க. ஏன்னா AMOLED பேனல் இல்லையா, அதனால வந்து ஆன் படியிலே கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபேஸ் ரெகக்னிஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இது ரெண்டோட ஸ்பீடு பாத்தீங்கன்னா இன்கிரெடிபிளி ஃபாஸ்டா இருந்துச்சு. அண்ட் முக்கியமான விஷயம் இது வந்து ஃபாஸ்ட் மட்டும் கிடையாது, ரொம்ப ஸ்மூத்தா இருக்க மாதிரி இருக்கு. குறிப்பா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் பாருங்களேன், தொட்டனே அப்படியே கிளைட் ஆகிட்டு ஓபன் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. மேபி இது ப்ராசஸர் பவரா இல்ல அந்த ஆண்ட்ராய்டு அண்ட் ஃபன் டச் ஓஎஸ் காம்பினேஷன் எனக்கு தெரியல. பட் வந்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் நீங்க ஃபேஸ் ஐடி அண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு போனையும் லாக் அன்லாக் பண்ணிக்கலாம், ஆப்பையும் லாக் அன்லாக் பண்ணிக்கலாம், which is a cool thing. கேமராஸ் இந்த செல்போன்ல ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்திருக்காங்க ரியர் சைடுல. ஃபர்ஸ்ட் வந்து 108 மெகா பிக்சல் கேமரா கொடுத்திருக்காங்க. இதோட ஆப்பர்ச்சர் f1.88, நல்ல லைட் உள்ள வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சர் கொடுத்திருக்காங்க. இதோட ஃபோக்கல் லென்த் வந்து 26 mm, ஒரு மாடரேட்டான ஒரு வைட் ஆங்கிள் கேமரா அப்படின்னு சொல்லலாம். இதோட சென்சார் சைஸ் இஸ் 1/1.52 inches, அதாவது half inch சென்சாரை விட கொஞ்சம் பெரிய சைஸ் சென்சார் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா 8 மெகா பிக்சல்ல ஆப்பர்ச்சர் f2.2ல ஒரு அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்திருக்காங்க. இதோட ஃபோக்கல் லென்த் வந்து 16 mm, ஒரு நல்ல வைட் ஆங்கிள் லென்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் சப்ஜெக்ட்ஸை கேப்சர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹியூஜ் ஸ்கையை கேப்சர் பண்ணலாம், ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்ச், ஒரு மவுண்டன் ரேஞ்சை கேப்சர் பண்ணலாம். ஈவன் ஒரு ஸ்டேஜ் ஷூட்டே பண்றீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப பின்னாடிலாம் போக வேணாம், பக்கத்துல இருந்து அப்படியே ஈஸியா ஷூட் பண்ணிடலாம், which is really good. இதோட சென்சார் சைஸ் வந்து 1/4.0, ஒரு சின்ன சைஸ் சென்சார் தான் கொடுத்திருக்காங்க. அண்ட் லாஸ்டா 2 மெகா பிக்சல்ல ஆப்பர்ச்சர் f2.4ல ஒரு மேக்ரோ கேமரா கொடுத்திருக்காங்க. இது ஒரு உப்புக்கு சப்பானி கேமரா அப்படின்னு சொல்லலாம். இதோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு நல்லா இல்ல. அண்ட் ஃப்ரண்ட் சைடுல செல்ஃபிக்காக 2 கேமரா கொடுத்திருக்காங்க, which is really good. இந்த செல்போன் ஹைலைட்டே அதான். 50 மெகா பிக்சல்ல ஆப்பர்ச்சர் f2ல ஒரு வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்திருக்காங்க, அதாவது நார்மல் வைட் ஆங்கிள் கேமரா. இதோட ஃபோக்கல் லென்த் வந்து ஒரு 26 mm இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் ரெண்டாவதா 8 மெகா பிக்சல்ல ஆப்பர்ச்சர் f2.28ல ஒரு அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம், ஃப்ரண்ட் கேமரால என்னைக்குமே அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் கொடுக்கணும், அப்பதான் வீலாக் எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். இந்த செல்போன்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம், இந்த செல்போன்ல 2 ஸ்பாட் லைட் கொடுத்திருக்காங்க ஃப்ரண்ட் சைடுல. ரியர் சைடுல ஃபிளாஷ் இருக்கு, அது ஓகே, பட் ஃப்ரண்ட் சைடுல 2 ஸ்பாட் லைட் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்பாட் லைட் LEDs வந்து ஃபிளாஷாவும் ஆக்ட் ஆகும், கண்டினியூஸ் சோர்ஸ் ஆஃப் லைட்டாவும் ஆக்ட் ஆகும். அதாவது நீங்க வீடியோ எடுக்கும்போது கண்டினியூஸா டார்ச் மாதிரி ஆன் பண்ணி வீடியோ எடுத்துக்கலாம், which is again good. பெஞ்ச்மார்க் AnTuTu ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் இந்த செல்போன் வந்து கிட்டத்தட்ட 7 lakhs வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஸ்கோர், ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் ஃபோன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பவர்ஃபுல்லான ஃபோன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆடியோ இந்த செல்போன்ல சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கொடுத்திருக்காங்க, டூயல் ஸ்பீக்கர் சிஸ்டம் வந்து கிடையாது. அதே மாதிரி டால்பி அட்மாஸ் கிடையாது, அதுக்கு பதிலா வந்து டீப் ஃபீல்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஹை ரெசல்யூஷன் ஆடியோ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்காங்க, அதை ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். லவுட் ஸ்பீக்கரோட ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லா லவுடரா இருந்துச்சு, கிறிஸ்பா இருந்துச்சு, கிளியரா இருந்துச்சு. நான் ஒரு சில சாம்பிள்ஸ் ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்களே கேளுங்க. ஓகே, இப்போ இந்த செல்போனோட ஃப்ரண்ட் அண்ட் ரியர் கேமராஸ்ல எடுத்த ஒரு சில போட்டோ அண்ட் வீடியோ சாம்பிள்ஸ் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், பாருங்க. அண்ட் ஒன் மோர் திங், இந்த Vivo V23 Pro 5Gல எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிக்கல அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல போஸ்ட் பண்றேன். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் கவர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வீடியோ லென்த் கூட வந்துருது, நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நான் கண்டிப்பா போஸ்ட் பண்றேன். ஸோ ஸ்டே டியூன்ட்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு Vivo V23 Pro 5G? எனக்கு இந்த ஃபோன் ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம ஃபோன், செம்ம ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காக இருக்குது. வெயிட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃபோன். உங்களுக்கு இந்த ஃபோன் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஃபோன் பிடிக்காட்டியும் என்ன பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வீடியோ போட என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ மேலும் ஒரு சூப்பர் வீடியோவோட, சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டோட சீக்கிரம் வந்து உங்களை சந்திக்கிறேன். அடிதான் இட்ஸ் பை ஃப்ரம் மனோஜ்.